நீங்களா யாருடா? How do I tell you? Start music. ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல் Rover. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரே ஃபால்ஸ் அந்த இடத்துக்கு தான் போகிறோம். இப்போ தான் வந்துட்டு அஜய் ஸ்டேடியம் கிட்டே வந்து நின்றுட்டுருக்கோம். அஜய் ஸ்டேடியம் இங்கே வெயிட் பண்ணிட்டுருக்கோம். இங்கே வந்து அவங்களும் வந்து வெயிட் பண்ணானுங்க. ஸோ அது இருக்காங்க பார்த்தீங்களா, ரோஹித் அப்புறம் ராஜேஷ், இவங்க 2 பேருக்கு, நாங்கள் 2 பேர். அப்புறம் குமரவேல் வந்து கடைசி நேரத்தில் சொதப்பிட்டான் ஒரு பையன், குமரவேல். அவனையும் பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி விலாகில். ஸோ அதுதான் நாங்கள் 3 பேர் இனிமேல் கிளம்பி போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். வந்துட்டு இங்கேருந்து எப்படியும் ஒரு 2 hours ஆகும்னு நினைக்கிறேன் ட்ராவல் பண்ணுறது. இன்னும் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், இல்லைனா போகிற வழியில் அப்படியே காமிக்கிறேன். ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ போகிற வழியில் சும்மா செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. வர வழி ஃபுல்லாக ஒரு மாதிரி சரியான கிளைமேட்டு, கையெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. ஒரு மாதிரி அந்த மறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. இப்போ தான் வெயில் அடிக்குது, ஆனாலும் லைட்டாக அந்த சில்னஸ் இருக்குது இன்னும். அப்படியே சும்மா வர வழியில் இந்த டேம் இருந்துச்சு, அப்படியே டேம் பார்த்த மாதிரி அப்படியே நிப்பாட்டணும். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. கேமராவில் அவ்வளோ பெருசாக தெரியாது. அதான் சன்லைட்லாம் வந்துச்சு. அப்படியே இப்போ அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். இப்போ இங்கேயே 8 மணி ஆயிடுச்சு. அங்கே போயிட்டு அங்கே எவ்வளோ கூட்டம் இருக்கும் என்னன்னு தெரில அந்த வாட்டர் ஃபால்ஸில். ஸோ போயிட்டு தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்படியே சும்மா ஃபோட்டோ ஷூட்ஸு, ரீல்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு சும்மா நின்றுருக்கோம். அதுதான் அப்படியே கிளம்ப வேண்டியதான். நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு காமிக்கிறேன். ஹாய். ஸோ பிஸ்கெட் கொடுத்தான், அதான் சாப்பிட்டு இப்போ தான் அங்கே வந்து இங்கே ஒரு டோல்கேட் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே நிப்பாட்டு ஒரு வண்டிக்கு 50, அப்புறம் ஆளுக்கு 50. ஸோ நான் ஒன்று, என் வண்டி 2 சேர்த்து 100 ரூபா. ஸோ டோட்டலாக வந்து 250 ஆச்சு. 3 பேர் வந்தோம், 2 வண்டி 250 கணக்கு. இப்போ தான் காசு கொடுத்துட்டு, இதே மாதிரி தான் தடாலையும் வாங்கினாங்க. காசு கொடுத்துட்டு இங்கேருந்து உள்ளே நடந்து போகணும் போல். எவ்வளோ தூரம் தெரியல, ஒரு 1 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ஏற்கனவே ஒரு 10 பேர்கிட்ட வந்திருக்காங்க உள்ளே. ஸோ அவ்வளோதான், அப்படியே வாக்கிங்கில் போயிட்டுருக்கோம். நடந்து போயிட்டு இப்போ காலைல ஒரு 6:30 அந்த மாதிரி கிளம்புனோம். கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. ஒரு மாதிரி அப்படியே நடுங்குது உடம்புலாம். வரவங்க இப்போ வரைக்கும் ஒரு 8:30 வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. வெயில் அடிக்குது, ஆனாலும் அந்த குளிர் தெரியுது வண்டியில் போகும்போது. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோதான், இப்போ வந்துட்டு உள்ளே நடந்து போயிட்டு குளிக்க வேண்டியதான், வேறு வேலை. அப்படியே ஃபன் பண்ணிட்டு நான் உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். ஹேர்ஸ்டைல் கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஹெல்மெட் மாட்டினதுலேருந்து அப்படி தான் இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே ஹெல்மெட் மாட்டினது வந்து ஹேர்ஸ்டைல் கொஞ்சம் கோளாறாயிடுச்சு. அது விடுங்க. இந்த ரூட்டில் தான் அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். தடாக்கு போன அதே ரூட்டு மாதிரியே இருக்குது. நம்ம அந்த சைடில் தண்ணி போய் தெரியுதா உங்களுக்கு? திரும்பி காமிக்கிறேன். அங்கே போனால் கொஞ்சம் கிளியராக இருக்குது, அங்கே காமிக்கிறேன். இதோ அப்படியே அங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் நடந்து வந்துருப்போம். இதுதான் அங்கே டேரெக்டாக அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து வருதுன்னு நினைக்கிறேன். இந்த போர்டு போட்டிருக்காங்க, வே டு ஃபால்ஸ். தெலுங்குல ஏதோ எழுதியிருக்காங்க, தமிழ்லேயே எழுதியிருக்காங்க.
அப்படியே போகிறோம். ரூட்டே பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக அங்கங்கே பாறை அந்த மாதிரி இருக்குது. இங்கே மட்டும் பிரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு கேமராவில். நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். எங்களுக்கு முன்னாடி ஒரு 2 பேர் போகிறாங்க, அவ்வளோதான். அங்கே ஏற்கனவே ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்கன்னு நினைக்கிறேன் வாட்டர் ஃபால்ஸில். அங்கே பைக் பார்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படியும் ஒரு 10 பேர் இருப்பாங்க, கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆளுங்க. அங்கே எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு தெரில குளிக்கிறதுக்கு. அப்படியே போயிட்டே காமிக்கிறேன். இங்கே ஏதோ கோயில் இருக்குது, டெம்பிள் ஃபால்ஸ்னு போட்டிருக்காங்க. அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரில. சரி, நான் கொஞ்சம் நேரம் கழித்து வீடியோ எடுக்கிறேன், கை வலிக்குது. வந்தாச்சு, ஆனால் ரூட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. இது பேர் தான் ஃபால்ஸா? இல்லை, உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறேன். போய் பார்க்கலாம். நான் வேறு ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், சாவ போகிறேன். தப்பு தப்பா போகாதடா, இங்க இருக்க பாரு ரூட்டு. இப்படிதான் போகணும், ரொம்ப வழுக்குது, பார்த்து தான் போகணும். இன்னும் போகுது. இது இல்லை ஃபால்ஸ், ஏமாற்றம். இன்னும் உள்ள போகுது. டேய் டேய் பாத்துரா, செத்துருப்பான் ராஜேஷ். அப்படியே சறுக்கி பின்னாடி மண்டை அடிச்சு மிடில் ஆப்லைன் கேட்டால் அங்கே தான் இருக்கு. அங்கே அடித்தா ஷார்ட் டைமில் மெமரி லாஸ் ஆகும். டேய் வேர்க்குதுறானா பயங்கரமாக. சுபா டயர்டாயிருச்சு. ஏதோ ரூட் ரொம்ப நேரமாக போகிறோம். 1 கிலோமீட்டர்னு நினச்சா பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னும் ஃபால்ஸு காணோம். இது ஒரு வழியாக வந்தாச்சு. இதுதான் வாட்டர் ஃபால்ஸு அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால். டேய் ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால் ஆண்டா. வார்னிங், டு நாட் என்டர் டு டீப் வாட்டர். ஏன் ஏய் அவ்வளோ ஆழமாக இருக்கும்? இதுதான் வாட்டர் ஃபால்ஸ் தான். மொத்தமாகவே தானோ
இதுக்கு மேலே ரூட் இருக்கிற மாதிரியே தெரியலையே. இந்த பக்கம் இதுதான் ஆப் போட்டுருக்காங்க. அங்கே போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்னு போட்டிருக்காங்க. ஆனால் செகண்ட் வாட்டர் ஃபால் எங்கே இருக்குன்னு தெரில. கயிறு பிடிச்சி போகலான்னு பார்த்தா அந்த அண்ணா போகக்கூடாதுன்றாங்க. மேலே அலோடு இல்லை போல். ஆனால் அவங்க கயிறு மாதிரி கட்டியிருக்காங்க. அது வரைக்கும் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இங்கே தான் குளிக்கணும் போல். இங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பும்போது காமிக்கிறேன். இல்லைனா மேலே அலோடு இல்லை, அவ்வளோதான். ஸோ இங்கே தான் குளிக்கணும். ஹாய். ஸோ பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த நாய் அப்போலேருந்து இங்கே சுற்றிட்டுருக்கு ஃபுல்லாக. அப்படியே குளிச்சுட்டு அதான் எல்லாம் கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபுல்லாக குளிச்சிட்டோம். மேலே போகலான்னு பார்த்தோம். சில பேர் போனாங்க, பார்த்தா அலோடு இல்லை போல். இங்கே பாருங்கள், ஃபுல் செம்ம கூட்டம். நல்ல வேலை கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம், இல்லைன்னா இந்த கூட்டத்தில் மாட்டியிருப்போம். தண்ணி செம்ம ஜில்லுன்னு இருக்குது. ஒரு மாதிரி உள்ள ஆழமாக நீச்சல் ஒரு கயிறு வச்சுருக்காங்க, ஒரு பார்டர் மாதிரி. நீச்சல் தெரியாதவங்க இந்த லைனை தாண்டி போகக்கூடாது, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நல்லது தான். நீச்சல் தெரிஞ்சவங்க வேணால் போய்க்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை தாண்டி போனால் செம்ம ஜில்லுன்னு இருக்குது. சாதாரணமாகவே தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, நடுங்குது. இப்போ கூட லைட்டாக எனக்கு குளிருது அந்த தண்ணியில் குளித்தது. ரொம்ப நேரம் இருக்க பார்த்தா பழகிறோன்னு பார்த்தா அப்போ தான் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது தண்ணி. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. இவ்வளோ நேரம் குளிச்சுட்டு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் கிட்ட ஜாலியாக குளிச்சுட்டு அவ்வளோதான். இப்போ கிளம்பி ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். அவ்வளோதான், போக வேண்டியதான். போயிட்டுருக்கோம் பாருங்க. அப்படியே போயிட்டு சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். போயிட்டு பார்த்தீங்களா, அப்படியே சின்னதாக அந்த ஓடை மாதிரி போகுது. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அது ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் அப்படியே செம்ம நீட்டாக இருக்குது, கிளியராக இருக்குது. அப்படியே போகுது. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சும்மா ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. நம்மளும் சும்மா ஒரு 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இப்போ தான் சில பேர்லாம் வராங்க, இப்போ தான் வந்தாங்க. அதனால் சீக்கிரமாக வந்தது நல்லதாக போச்சு. ஆளும் கம்மியாக இருந்தாங்க, கூட்டமும் இல்லை. அதனால் குளிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபைனலி யூ ரீச்டு. பைக் ஸ்டாண்டு வந்து சேர்ந்தாச்சு. நடக்கக்குள்ளேயும் பயங்கர டயர்டாயிடுச்சு. செம்ம டயர்டு. எல்லாருக்கும் நடக்கவே முடியல, செம்ம டயர்டாயிடுச்சு. இப்போ போயிட்டு ஒரு நல்ல கடையாக பார்த்து நல்லா வாங்கி சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே, சாப்பிடும் போது காமிக்கிறேன். ஒரு வழியாக எப்படியோ கடையை கண்டுபிடிச்சாச்சு சாப்பிட்றதுக்கு. அங்கே ஒரு கடையில் நிப்பாட்டணும், அது ஃபுல்லாக மீல்ஸ் போல். மீல்ஸ் வேணாம், சிக்கன் தான் வேணும்னு சொல்லி இங்கே வந்து அனுப்பிச்சான். அதனால் கடைசியில் ஒரு கடையை கண்டுபிடிச்சாச்சு. மிஸ்டர் பீஸான்னு சொல்லிட்டு தான் இருக்குது, ஆனால் சிக்கன் எல்லாம் இருக்குது.
ஸோ அந்த கடையில் சாப்பிட்டு அவ்வளோதான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் லாலிபாப்பும் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அங்கேருந்து சாப்பிட்டு அவ்வளோதான் டேரெக்டாக வீட்டுக்கு தான் வரணும். ஸோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு, ரீச் ஆயாச்சு. அப்படி பார்த்தா இந்த வீடியோ வந்து நான் அடுத்த நாள் எடுத்துகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் டே நேற்று வந்து எண்டு கார்டு போட மறந்துட்டேன், அதனால அடுத்த நாள் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சு ஃபுல்லாக ஒரு நாள் ட்ரிப் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு ரீச் ஆக பார்த்தீங்கன்னா 6:30 அந்த டைம் ஆயிடுச்சு ரீச் ஆகிறதுக்கு. காலைல கிளம்புனதும் 6 அந்த டைமில் தான் கிளம்புனோம். ஆனால் மார்னிங் தான் செம்ம சில்லுன்னு இருந்துச்சு கிளைமேட்டு. கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அந்த அளவுக்கு சில்லுன்னு இருந்துச்சு ஊட்டி சைடில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு அங்கே உங்களுக்கு வந்தால் பார்த்தீங்கன்னா டிக்கெட் இருக்குது, டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு 50, அதுக்கப்புறம் ஒரு வண்டிக்கு 50, அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து உள்ள அந்த ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக பாறை அந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், பாறை அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு உள்ள வாட்டர் ஃபாலும் நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 11 கிட்ட இருக்கும். உச்சி வெயில், அதான் மத்தியான டைம், அந்த கிட்டத்தட்ட மத்தியான டைம் அங்கே வெயில் அடிக்கிற டைம். ஆனாலும் அந்த தண்ணி வாட்டர் ஃபாலில் பார்த்திங்கன்னா செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. நாங்களாம் நடுங்கிட்டு இருந்தோம். ஆனால் உள்ளே செம்ம ஃபன் பண்ணோம், ஜாலியாக ஃபன் பண்ணிருந்தோம். அங்கே வந்து ஒரு ரோப் மாதிரி ஒரு வச்சுருக்காங்க, ஒரு லிமிட் லைன் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது அந்த லைனை யாருக்கெல்லாம் நீச்சல் தெரியுமோ அவங்க வந்து அந்த லைன் தாண்டி போய்க்கலாம். தெரியலனா நீங்கள் அதுக்கு முன்னாடியே குளிச்சுக்கணும். உள்ளே போகிறது வந்து ஆபத்து, ஏன்னா ஆழமாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அவ்வளோதான் வந்துட்டு. ஸோ அவ்வளோதான், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் போய் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆந்திராவில் ஆரே ஃபால்ஸ் நான் உங்களுக்கு லொக்கேஷன் போடுறேன் கீழே. ஸோ AAREன்னு வரும், கூகுளில் டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வரும், அதான் கூகுள் மேப்பில். ஸோ போய் பாருங்கள், நீங்களும் ஜாலியாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. ஓகே, பாய், பீஸ்.